71 lakhs பட்ஜெட்ல கட்டப்பட்ட ஸ்டில்த் பிளஸ் 3 ஃப்ளோர் அபார்ட்மெண்ட் ரிவ்யூ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மாடம்பாக்கம் லொகேஷன் மெயின் ரோட்ல இருந்து எக்ஸாக்ட்டா ஒரு 50 மீட்டர்ல இருக்கிற ஒரு சூப்பரான வெல் சரவுண்டட் ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டி இது. 2 BHK and 3 BHK டோட்டலா 16 யூனிட்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ ஹால் ஏரியா வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸா வித் ஃபால் சீலிங் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி சூப்பரா கொடுத்துருக்காங்க. அப்படியே லெஃப்ட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா டைனிங் ஏரியா, அதுக்கு பக்கத்துலயே வந்து பாத்தீங்கன்னா கிச்சன் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா சர்வீஸ் ஏரியா வித் வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனோட கொடுத்துருக்காங்க. பூஜா செட்டும் இருக்கு. ஸோ இந்த ஏரியாவை நீங்க பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம்ல வந்தீங்கன்னா பால்கனி ஏரியா நல்ல ஒரு ஸ்பேஷியஸா 2 பேர் உட்காந்து ஜாலியா பேசுற அளவுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸா கொடுத்துருக்காங்க. ஹால் ஏரியால செப்பரேட்டா காமன் பாத்ரூமும் இருக்கு. பெட்ரூம் வந்து பாத்தீங்கன்னா வித் அட்டாச்டு பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு ஃபவுண்டேஷனோட ஒன் ஆஃப் த ப்ராஜெக்ட். இவங்க தாம்பரம் லொகேஷன்லயே 70+ ப்ராஜெக்ட் சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. இங்க per square feet வந்து பாத்தீங்கன்னா 7000 per square feet தந்துட்டு இருக்காங்க. இங்க 71 lakhsல இருந்து பட்ஜெட் ஸ்டார்டிங் இருக்கு. ஸ்லைட்லி நெகோஷியபிள். உங்களுக்கு மோர் டீடைல் ஏதாவது தேவைப்படுதுன்னா வீடியோல ஒரு நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த நம்பர் வந்து டைரக்ட் பில்டரோட நம்பர். நோ கமிஷன், நோ brokerage, டைரக்ட் பில்டரோட நம்பர். நீங்க கான்டாக்ட் பண்ணி டீடைல்ஸ் விசாரிச்சுக்கலாம்.